சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம சாப்பிட்ற மாதிரி மட்டன் சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அந்த குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா லைட்டாக பொரிய விடலாம். அதை பொரியும் போது இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் நசுக்கி போடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது லைட்டாக வதக்கிடலாம். அந்த எண்ணெயிலே நல்லெண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக பொங்கி வரும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போ சீரகம் மிளகை நல்லா அந்த சின்ன கல் வச்சு குத்துக்கல்லை வச்சு நல்லா நசுக்கி அதில் போட்டிருக்கோம். அந்த நசுக்கி போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வரும். அப்படியே போட்டிங்கனாலும் உங்களுக்கு அப்படியே பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் நசுக்கி போட்டால் தான் உங்களுக்கு சூப்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து அதில் அப்படியே பிச்சு போட்டுடலாம். ஒரு சின்ன தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி போட்டதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா அந்த மசாலாவோட அதாவது நல்லா போட்டிருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடலாம். இப்போ வதக்குனதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீசஸ், இந்த மட்டன் சூப் வைக்கும்போது மட்டன் பீஸில் இருக்கிற வெறும் அந்த சதை இது மட்டும் நம்ம போடக்கூடாது. அதில் இருக்கிற எலும்பு அதுதான் மெயினாக ஆட் பண்ணணும். எலும்பு அதில் அந்த ஃபேட் கொழுப்புலாம் இருக்கும், அதை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த மட்டன் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு வதக்கிடலாம். வதக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு நல்லா போடும்போது அந்த கறியில் நல்லா இறங்கி நல்லா வதக்கிறோம். ஸோ நல்லா கொஞ்சம் 1 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப போட வேண்டாம். கரம் மசாலா இல்லை அப்படின்னா கறி மசாலா வீட்டில் இருக்கிற நீங்கள் பிரியாணி மசாலா கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரையும் ஆயிடுச்சு. அது மட்டன் பீஸ் ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு சூப்புக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 லிட்டருக்கு மேலே ஒரு 600 ml ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது ஒரு 100 ml சுண்டதுக்கப்புறம் ஒரு 500 ml தான் இருக்குது. அது 3 பேர் சாப்பிட்லாம். ஸோ ஒரு 600 ml நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் 3 பேர்த்துக்கு. இன்னும் கூட நீங்கள் வாட்டர் வேணுமா ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அது சூப்போட திக்னஸ் கொஞ்சம் கொடுக்கறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உடனே கிண்டி விட்டுருங்க, இல்லைனா அடி பிடிச்சிடும். அதாவது ஃபுல்லாக கட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ குக்கரோட வாசர் போட்டு மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். நான் அந்த குக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 விசில் விட்ருக்கேன். அப்போ தான் அந்த மட்டன் பீஸ்லாம் நல்லா வெந்து சூப் உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ உங்கள் குக்கரில் 5 விசில் விட்டால் கூட நல்லா குக் ஆகும் அப்படின்னா 5 விசிலோடு விட்ருங்க. ஸோ பாருங்கள் நல்லா ஒரு ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது சூப்பு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் மல்லித்தலையை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே சீரகம் மிளகும் நசுக்கி போட்டிருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக அந்த போட்ட காரம் கூட போதும். இப்போ இதை நம்ம சூப் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் சூப்பராக சூப் வந்து மட்டன் சூப் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மட்டன் சூப்பு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதாவது கோல்டு காஃபு இந்தமாரி இருக்கிறவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து இந்தமாரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இது கண்டிப்பாக இந்த சூப்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் சூப் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் பட்டனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.